இளையராஜா என்றொரு மனிதரின்றி இசையை ரசித்து வாழும் இத்தமிழ் கூறும் நல்லுலகம் எவ்வாறு நாள்களை கடக்கும் என்பதை என்னால் யோசிக்கவே முடியவில்லை. கொண்டாட்டம், துக்கம் அனைத்தையும் ராஜாவின் பாடல்களோடு சேர்த்தே அசை போடுபவர்களில் நானும் ஒருவன். ராஜாவின் பின்னணி இசை ஒலிக்க, ஏதோ ஒரு கணத்தில் பாடல் இசைக்க என் ஒவ்வொரு நாளும் அவ்வாறே ஓடுவதாக நான் நம்புகிறேன். இது மிகையல்ல நண்பர்களே. ஒரு காதல் கை நழுவி போன நாளின் ஒரு மதிய பொழுதில் என் நண்பன் ஒருவன் அவனது அறையில் ராஜாவின் பாடல்களை கேட்டுக்கொண்டு சோகம் இலையோட படுத்து கொண்டிருந்தான். திடீரென இதயம் ஒரு கோவில் பாடலின் போது அவன் கண்களில் இருந்து கண்ணீர் கசியத் தொடங்கியது. மிகச்சரியாக வாழ்க நீயும் வளமுடன் என்றும் வாழ்கவே என்ற வரியின் மீதுதான் அவன் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. மேலும் ஒரு உண்மை சம்பவத்தை செய்தியில் பார்த்தேன். அப்போது ஒரு கவிதை எனக்குள் உருவானது. ஆம், ஒரு ராஜா ரசிகன் இறந்து போனார். அவரின் நண்பர்கள் சுற்றி நின்று ராஜாவின் பாடல்களை அவருக்காக இசைத்தனர் என்பதே அச்செய்தி. ராஜாவின் ரசிகனான நான் முகம் தெரியாத அந்த ராஜா ரசிகருக்காக அஞ்சலியை இதோ இந்த கவிதையில் தந்துள்ளேன். கேளுங்கள் நண்பர்களே. கவிதையின் தலைப்பு: அவிழ்ந்து போன கால்கட்டு. ராஜாவின் ரசிகன் இறந்து போனார். நண்பர்கள் அவரை சுற்றி நின்று அவர் மிகவும் நேசித்த பாடல்களை வாசிக்கத் தொடங்கினர். மன்றம் வந்த தென்றலுக்கு பாடலின் கடைசி உச்சஸ்தாயியில் அந்த சொல் மட்டும் கூடுதலாக கேட்கப்பட, கொஞ்சம் மிரண்டு போன நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அவரின் அசையா உதட்டை உற்று கவனித்துக் கொண்டிருக்கும் வேளையில்தான் அதற்கும் முந்தைய வரிகளுக்கு தாளமிட்ட தன் பாதங்களை அவரே பழைய நிலைக்கு கொண்டு சென்றார். நன்றி.